இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த எட்ஜை வந்து இது பண்ணிடுங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, மொத்தமாக பிரிச்சுருவாங்க. இது இந்த மாதிரி எடுத்து விட்டு அதுக்கப்புறம் இது பண்ண சொல்லுங்க. ஒட்டும்போது இந்த ரெண்டையும் தனியாக பிரிச்சுக்க சொல்லுங்க. இப்போ வந்து எதுவுமே அது டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. அதை வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள்லாம் நாப்கின் தொட்டு பாருங்கள். ஜென்ஸ் வந்து எப்போவுமே தொட்டு பார்த்துக்க மாட்டாங்க. இந்த நாப்கினை தொட்டு பாருங்கள், இந்த நாப்கின் தொட்டு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டு சாஃப்ட்னஸ் பிஸ்னஸ் பண்ணுறது நினச்சோன்னா தொட்டு பார்த்தனால நம்ம தைரியமாக சொல்ல முடியும். ஸோ நான் ஃபஸ்ட்டு இது வந்து இது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. தண்ணி ஊற்றி பிரிச்சுக்கலாம். இது வந்து சாப்பிட்றது இது மெத்துன்னு நிறைய இருக்குது. அது சும்மா சிம்பிளாக இது வந்து 100 ml வாட்ரு. 100 ml இருக்கா? ஓகே சார். ஓகே. அதே 100 ml. ஓகேயா? ஓகே சார். ஓகே. இப்போ ரெண்டுலேயுமே நம்ம 100 ml தண்ணி விட்டுருக்கோம். இந்த டிவியில் என்ன ஆடு பார்க்குறீங்க? ஆடலாம், பாடலாம், ஓடலாம், குதிக்கலாம், அதிக உறிஞ்சும் தன்மையானது அப்படின்றது. இது எப்படி தயாரிக்கிறது அப்படி அடுத்த விளக்கம் கொடுக்குறேன். அப்போ அதிக உறிஞ்சும் தன்மையான நாப்கின் என்ன பண்ணணும்? தண்ணியை ரெண்டுலேயுமே 100 ml விட்டுருக்குறோம். தண்ணியை உறிஞ்சு எடுத்துக்கணும். சரி, இப்போ இதை தொட்டு பாருங்கள். வரிசையாக தொடுங்க, அழுத்தி பாருங்கள். சும்மா அழுத்துங்க. இருக்குது, தொட்டு பாருங்கள். இதுதான் அதிக உறிஞ்சும் தன்மை. நீங்கள் டிவியில் ஆடை பார்க்குறீங்க. அதிகமாக டென்ஷன் இருக்காது. அதிகம் ஓடலாம், குடிக்கலாம், ஆடலாம், பாடலாம், குடிக்கலாம். சரி, இப்போ இதை தொட்டு பாருங்க. இல்லை, ஃபஸ்ட்டு எப்படி இருந்தால் அதே மாதிரி இருந்து. ஃபஸ்ட்டு எப்படி பேப்பர் மாதிரி இருந்துச்சு, இப்போ எவ்வளோ திக்னஸாக இருக்குது. அப்போ அதில் என்ன கொடுத்துக்கோங்க அடுத்து சொல்கிறேன். சரி, ட்ரை ஆயிடுச்சு. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா தொட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஓகேயா? சரி, இப்போ இதை புழிஞ்சு பார்க்கலாம். எவ்வளோ தண்ணி விட்டோம்? 100 ml. புளிங்க, வாங்க புளிங்க. உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த கப்பில் அளந்துருவோமா? அது இல்லை, அதை ஊற்றிட்டு அந்த எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நல்லா புளிங்க. உள்ளே தண்ணி விழுற மாதிரி அப்படி புளிங்க. புளிங்க. ஓகே, புரிஞ்சுட்டீங்களா? நல்லா புளிங்க. அவ்வளோதான். சரி, தண்ணி வந்து கப்பிலே ஊற்றி பார்த்துக்கலாம் எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படிங்கிறது. எவ்வளோ தண்ணி வெளியே வந்துருக்கு? 80%. 80% கீழே கொஞ்சம் 80% தண்ணி ரிட்டர்ன் எடுத்துருக்கோம். இப்போ உறிஞ்சும் தன்மை எந்த அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்போ இது எதில் தயாரிக்கணும்னு சொன்னால் காட்டனில் தான் நாப்கின் இருக்கணும். சரி, இப்போ இதை பிரிப்போம். காட்டனா என்ன ஆகும்? கிழிஞ்சு வரும் தண்ணி போடும்போது. இப்போ இது மேலே இருக்க பிளாஸ்டிக்ஸு, இதுக்கு அடுத்தது உள்ளே இருக்கக்கூடிய காட்டன். இது என்னன்னு சொல்லுங்கள். சும்மா பிரித்து சொல்லுங்கள். அட்டை மாதிரி இருக்குது. அட்டை மாதிரி இருக்குது. துணி கடையில் உள்ள வச்சுருப்பாங்கல்ல, அட்டை மாதிரி இல்லை, அட்டையே தான். அட்டையே தான். நீங்கள் நம்ம திங்ஸ் வாங்கினா அட்டை பாக்ஸ் வருதுல்ல, இந்த அட்டை பாக்ஸை தூர தூக்கி போடுறதை எடுத்துகிட்டு போய் ரீசைக்கிள் பண்ணி இந்த மாதிரி வெள்ளையாக மாற்றி அரைச்சி உங்களுக்கு பையாக திரித்து பை குழம்பு போட்டு திரிக்கிறாங்க. இதில் என்னென்ன கெமிக்கல் இருக்குன்னு ரெண்டாக சொல்கிறேன். இதை நம்மளோட இதை நாப்கின் இப்போ இதை பார்த்துட்டீங்க, இதை பார்க்கணும்ல, உங்கள் கையாலே புளிங்க. இதை எடுத்து அதே மாதிரி புளிங்க. புளிங்க.
அழுத்துங்க. ஓகே ஜெல்லு தான் வெளியே வருது. சரி, இப்போ தண்ணி வரல. தண்ணி வரல. இப்போ இதில் என்னென்ன கொடுத்துருக்கோம்? மேலே லேயர் காட்டன். இது காட்டனா இல்லையான்னு உங்களுக்கு தெரியணும்ல. இருங்க, அது எல்லாமே எடுத்து நான் ஒன்றா ட்ரை பண்ணி சொல்கிறேன். இதை கிழிச்சு பாருங்கள். இது காட்டனா வேறு எதுமா? கால் கட்டக்கூடிய காட்டன் எப்படி இருக்கும்? காட்டன் தான். ஆஸ்பத்திரியில் துணி கட்டுறதில்ல. கேட்ட அந்த காட்டன் இல்லை, பியூர் காட்டன். சரியா? இது ஒரு லேயர். அடுத்தது இது ஒரு லேயர். இது என்னன்னா கடல் பாசி, மூங்கில் இலை, மூங்கில் பட்டை, ஸ்பைல்னாவும் பாம்புவோட லீஃபு, அதில் இருக்கக்கூடிய அந்த பட்டை வரும்ல, அதை பிரித்து நார் எடுத்து ரெடி பண்ணுறது. இதுதான் ஆனியன் சிப்ஸு. இதை நீங்கள் வெளியே இன்னொரு கம்பெனி, நீங்கள் சொல்கிற கம்பெனிகள்கிட்ட கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு நானோ டெக்னாலஜி அந்த ஒரு வார்த்தை மட்டும் இருக்கும். கடல் பாசி, மூங்கில் இலை, மூங்கில் பட்டை, இதுலேருந்து நார் எடுத்து நூல் மாதிரி எடுத்து இதை வந்து இது வாட்டர் அப்சர்வ் பண்ணுறது. இது அப்சர்வேஷன் இல்லை, பாக்டீரியா வந்து கில் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. ஓகே. ரெண்டாவது இரிட்டேஷன், டென்ஷன், டிப்ரெஷன் இந்த பிரச்சனைகளை வந்து கொடுக்காது. இது இல்லாமல் இர்ரெகுலர் பீரியட்ஸ், ஒயிட் டிசார்டர் இந்த பிரச்சனைகளை வந்து தடுக்கும். ஓகே. கர்ப்பப்பை நீர் கட்டி வராமல் தடுக்கும். இதோட சேர்த்து அந்த மூலிகைகள் வந்து சப்போர்ட் பண்ணும். இது ரெண்டாவது லேயர். அடுத்த லேயர் பாருங்கள். இது என்ன? இதுலேயே 2 லேயர் இருக்கும். மேலே இன்னொரு லைட்டாக மைல்டாக ஒரு லேயர் இந்த வருது பாருங்கள். மேலே ஒரு லேயர், அதுவும் காட்டன் தான். இது என்ன காட்டனா என்ன பாருங்கள். இது பாருங்கள், கிளி வச்சு மட்டும் வச்சு பாருங்கள். காட்டன் தானா? ஓகே, அதை அப்படி வச்சுருங்க. அடுத்தது இந்த மூலிகைகள் வந்து ஒரு 5 லேயர் டோட்டல். சரியா? இது ஒரு லேயர் காட்டன். இது வந்து லாஸ்ட் லேயர் காட்டன். 4 லேயர் காட்டன் ஆயிடுச்சா? 5வது லேயரில் இது ஒரு லேயர். மூலிகை வந்து 4 லேயர். மொத்தம் எத்தனை லேயர் இருக்குது? 9 லேயர் ஆயிடுச்சா? ஓகே. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கம்மு கூட ஆர்கானிக் கம்மு. இதில் வரக்கூடிய கம்மு கூட நம்ம ஆர்கானிக்காக பண்ணுறோம். அது கூட ப்ராப்ளம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக. ஓகே. இப்போ நம்ம இதில் ஒரு 100 ml தண்ணி விட்டு இதில் தண்ணி எடுத்துட்டோம். இந்த 100 ml தண்ணி எங்கே போச்சு? ஜெல்லை மாதிரி மூலிகைகள் மாற்றி வச்சுருக்குதா? மூலிகை வந்து ஜெல்லாக, மூலிகை வந்து ட்ரை பண்ணி வச்சுருந்தோம், இப்போ ஜெல்லாக மாறிடுச்சு. அப்போ இந்த தண்ணியெல்லாம் இந்த ஜெல்லில் இருக்கணும். சரி, இப்போ இந்த ஜெல்லை எடுத்து நீங்கள் புரிஞ்சு பாருங்கள். அப்போ தண்ணி வரணும்ல ஜெல்லில். தண்ணி இதில் தானே இருக்குது. எடுத்து ஃபுல்லாக எடுங்க, கையில் எடுங்க. தண்ணி வருதா? இல்லை, தண்ணி வரல. சில்னஸ் எப்படி இருக்குது? அப்போ இது வந்து கர்ப்பப்பையை வந்து பாதுகாக்கும். இதில் என்னென்ன இந்த மூலிகைகளை கொடுத்துருக்கோம், இந்த ஜெல்லில் என்னென்ன கொடுத்துருக்கோன்னா கற்றாழை, திரிபலா, புளிச்சக்கீரை, வெட்டிவேர், வெண்பூசணி. கற்றாழை, திரிபலா, புளிச்சக்கீரை, வெட்டிவேர், வெண்பூசணி. இதுதான் இந்த ஜெல்லாக மாற்றி வச்சுருக்கோம். இதுதான் இந்த நாப்கினோட தன்மை. இது மக்கிடும் எல்லாமே. இதை இப்போ நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டிங்கன்னா மெயினாக 500 வருஷம் ஆனாலும் மக்காது. இதை நீங்கள் எரிச்சிங்கன்னா, எரிக்கிற இடத்துல நீங்கள் தொடர்ந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நின்னீங்கன்னா கேன்சர் ஆட்டோமேட்டிக்காக வரும். கண் எரிச்சலோடு எரிக்கும் போது எல்லா ப்ராப்ளமும் பிளாஸ்டிக்னால. பிளாஸ்டிக் மட்டும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய டயாக்சின், அந்த கண்டென்ட், கெமிக்கல் கண்டென்ட், அது என்னங்கிறது அடுத்து சொல்கிறேன். இதில் என்ன இருக்குது நம்ம ப்ரௌச்சர்லேயே வந்துருச்சு உங்களுக்கு. மட்டும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அதிலே வந்து. கண் எரிச்சலும் ரெண்டாவது இதை நீங்கள் எரிச்சிங்கன்னா யூஸ் பண்ணிவிட்டு மண்ணில் தூக்கி போட்டிங்கன்னா குடிச்சிங்கன்னா மண்ணோட மண்ணாக மாக்கிடும். ஒன்று. ரெண்டாவது எரிச்சிங்கன்னா எந்த மண்ணுக்கு பாதிப்பு கிடையாது, அதான் மக்கிடும். அப்படியே குப்பையோட உரமாக மாறி. இல்லை, மக்கள் இத்தனை நாள் ஆகலாம். இல்லை, மழை பெஞ்சு அது மண்ணோட மண்ணாக போகும், மண்ணிலே அது ஆட்டோமேட்டிக்காக மக்கிடும் காட்டன். ரெண்டாவது, எரிச்சிங்கன்னா எந்த பொல்யூஷன் ப்ராப்ளமோ இல்லை, நமக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஒன்று. இப்போ இந்த நாப்கின் எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, அட்டை பாக்ஸ், காட்டன், நம்ம வாங்கி யூஸ் பண்ணுற பாக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இது பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போய் அதை கூலாக்குவாங்க. இப்போ இந்த குப்பை எடுக்க வரவங்களை பாருங்கள், குப்பையை தனியாக எடுப்பாங்க, பிளாஸ்டிக்லாம் தனியாக ஒரு பையில் போடுவாங்க. இதை என்ன பண்ணுவோம்னா எடைக்கு 1 ரூபா 2 ரூபாய்னு எடைக்கு போடுவாங்க. இது அப்படியே ரீசைக்கிள் போய் கூலாக மாற்றும் போது ப்ரௌனிஷாக மாறும், இந்த பேக்கோட கலரோடய கொஞ்சம் லைட்டாக. இதை வெண்மைப்படுத்துறதுக்காக 7 டைம் இதை வந்து ப்ளீச் பண்ணுவாங்க.
ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறது குளோரின் டை ஆக்சைடு. இது மாதிரி 7 கெமிக்கல் இருக்குது. 7 டைம் கெமிக்கல் போட்டு ப்ளீச் பண்ண இது கலர் வெள்ளையாகும். இது வெள்ளையானதுக்கப்புறமா இதை இந்த பஞ்சு மாதிரி கொண்டு வரதுக்காக SAP அப்படிங்கிற ஒரு ரசாயனம் வந்து பயன்படுத்துவாங்க. இந்த SAP வந்து பல நாடுகளில் தடை பண்ணப்பட்டது. இந்தியா தான் குப்பையாச்சு, மெடிசனோட குப்பை தானே இந்தியா. இதை மிக்ஸ் பண்ணி பஞ்சு மாதிரி மாற்றுறாங்க. இது பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரச்சனை மட்டும் இல்லை, கல்யாண ஆண்கள் தாம்பத்திய உறவில் இருக்கும்போது ஆண்களுக்கு அந்த பிரச்சனையை கொடுக்குது. இதுக்கப்புறமா இந்த உறிஞ்சும் தன்மை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்காகவும் இந்த நாப்கினோட பயன்பாடுக்காகவும் என்ன பண்ணுறாங்கன்னா டயாக்சின் ஃபஸ்ட்டு கிட்டத்தட்ட 7 கெமிக்கல் விட்டாங்க, 8ஆவதாக டயாக்சின் அப்படிங்கிற கெமிக்கலை மேலே அப்ளை பண்ணுறாங்க. அப்ளை பண்ணி இந்த பை மாதிரி பிளாஸ்டிக் பையில் போட்டு அடைச்சி உங்களுக்கு திணிச்சு 40 ரூபா 45 ரூபாய்க்கு மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க 6 பேடு. இந்த டயாக்சின் என்னென்ன பிரச்சனை கொடுக்கும்னா, ஃபஸ்ட்டு இரிட்டேஷன், டென்ஷன், டிப்ரெஷன். 40% பெண்கள் சூசைட் பண்ணுறது காரணம் அந்த டயாக்சின் தான், நாப்கினில் இருக்கக்கூடிய டயாக்சின். 70% பெண்கள் இன்றைக்கி டாக்டர் போய் பார்க்க என்ன பிரச்சனைக்காக? பீரியட் ப்ராப்ளத்துக்காக, PCOD. இதுக்கு காரணம் இந்த நாப்கின் தான். குழந்தையின்மை காரணம் இந்த நாப்கின் தான். இப்போ இவ்வளோ பிரச்சனையை கொடுக்குது, மார்பக புற்றுநோய் வர்றதும் காரணம் இதுதான். இவ்வளோ பிரச்சனை இந்த நாப்கின் கொடுக்குது. இந்த நாப்கின் எத்தனை மணி நேரத்துக்கு ஒன்று மாற்றணும்? 2 மணி நேரத்துக்கு ஒன்று மாற்றணும். மாற்றினாலும் கெடுதல் தான். 2 மணி நேரத்துக்கு ஒன்று மாற்றினா பாதிப்பு பெரிய அளவுக்கு இருக்காது. அப்போ ஒரு நாப்கின் பாக்கெட் வந்து 45 ரூபா இல்லை 42 ரூபானா ஒரு நாப்கின் எவ்வளோ வருது? 7 ரூபா வருதா? 7 × 6 42, 7 ரூபா வருது. அப்போ 3 நாளைக்கு பீரியட் டைமில் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு 2 ஹவர்ஸுக்கு ஒன்றுனா ஒரு நாளைக்கு 6 பேடு, பகலில் மட்டுமே, நைட்டுக்கு 1 7 மாற்றுறாங்க, 21 பேடு. கிட்டத்தட்ட 3 பாக்கெட் அவங்களுக்கு தேவைப்படுது. இப்போ 42 × 3 ஒரு 126, 3 நாளைக்கு 126 ரூபா எக்ஸ்பென்சிவ் ஆகுது. ஆனால் நம்மளோட நாப்கின் என்ன ரேட்னா 125 ரூபா MRP, 100 ரூபாய்க்கு நம்ம சேல் ரேட் கொண்டு வந்துடுறோம். அப்போது நாப்கின் எவ்வளோ கால்குலேஷன்? 16 ரூபா 47 பைசா, 66 பைசா அந்த மாதிரி வருது. இது வந்து 12 ஹவர்ஸுக்கு ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டே வந்து ஃப்ளோட்டிங் ஜாஸ்தி ஆச்சுன்னா 8 ஹவர்ஸ். செகண்ட் டே வந்து நார்மல் ஆகிடும் கொஞ்சம். அப்போ அவங்க 12 ஹவர்ஸுக்கு யூஸ் பண்ணி, அப்போ அதிகபட்சமே அவங்களுக்கு தேவை 7 to 8 பேட் தான். 2 ரேட்டு கால்குலேஷன் பண்ணி பாருங்க. அப்போ இது லாபம் ப்ளஸ் ஹெல்த்தி. இதை மட்டும் மக்களுக்கு புரிய வச்சோன்னா தான் உங்கள் ஏரியாவில் நீங்கள் தான் எல்லாமே. இந்த ப்ரௌச்சர்லேயே கொடுத்துரும் எல்லாமே. ரெண்டாவது நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க்கெட்டிங்கிறது லைஃப் டைம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு டைம் நீங்கள் 1-to-1 பேசிட்டீங்கன்னா அதோட முடிச்சிடு. ஓகே. இப்போ இதில் வேறு ஏதாவது டவுட் இருக்கா? இல்லைங்க சார், நம்மளுக்கு கிளியர். நீங்கள் சொல்கிறது ஓகே தானே? லென்த்து தான் நம்மளுக்கு ஓகே. இது வந்து இந்த லென்த்துக்கும் ஆக்சுவலாக அவங்க வெளியே வாங்குகிற எக்ஸலுக்கும் நம்மளோட எக்ஸலுக்கும் டிஃப்ரெண்ட். நம்மளோட நீளமாக இருக்கும். இதுக்கு அடுத்து பார்த்தா 320 mm. நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணும்போது 320 mm நம்ம ப்ரொடக்ஷன் ஆகிட்டுருக்கு. இப்போ இதில் 1000 போச்சுன்னா அதில் 10 தான் போகும். அப்படி எடுக்கும்போது சும்மா ஒரு குறிப்பிட்ட கஸ்டமர்ஸ் மட்டும் தான் அதை எடுப்பாங்க. ரொம்ப உடம்பாக இருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கு மட்டும் தான் தேவைப்படும். நார்மலாக இவங்கள மாதிரி இந்த பாப்பா வீட்டில் எல்லாம் இருந்தாங்களோ இவங்கள மாதிரி ஆட்களுக்கு அது தேவைப்படாது. நார்மலாக ஓரளவுக்கு ஒரு 80 கிலோ 90 கிலோ இந்த 100 கிலோக்கு மேலே இருப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் டபுள் எக்ஸல் தேவைப்படுமே தவிர மற்றவங்களுக்கு எல்லாமே இது போதும். மற்ற கம்பெனிகளோட எக்ஸல் எப்படின்னா 270 to 280 mm இருக்கும். நம்மளோட வந்து 290 mm இருக்கும். இதுதான் நம்மளோட ப்ராசஸ். ஓகேயா? வேறு? தேங்க்யூ. ரைட்.